ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் விஜய் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கேட்ஜெட் தாங்க வாங்கியிருக்கோம். இத்தனை நாள் என்ன ப்ரோ வீடியோவே போடுறதில்லன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காண்டி ரொம்ப தேங்க்ஸ். அதே மட்டும் நம்ம இப்போ வந்துட்டு ஒரு ரைடு கிளம்ப போகிறோம். ஒரு குட்டியான ஷார்ட்டான ரைடு. சொல்லப்போனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நான் ரைடில் தான் இருப்பேன். இப்போ நம்ம என்ன கேட்ஜெட் வாங்கியிருக்கோன்னா, நம்மளுக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ரீசெண்டாக OnePlus இயர்ஃபோன் வச்சுருந்தேன். அது இயர்ஃபோன் வந்து திடீர்னு வந்துட்டு இதாகிடுச்சு. நம்ம வந்துட்டு ரியல்மி பட்ஸ் 3 தாங்க வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி 2 வாங்கியிருந்தோம். 2 வந்துட்டு அது எந்த இல்லைங்க, என் ஃப்ரெண்டு இது. சும்மா அவன்கிட்ட அன்பாக்சிங் பண்ணிவிட்டு ரிவ்யூ எடுத்து போடலான்னு சொல்லி கேட்டு வாங்கினேன். அதே மட்டும் அவன் இந்த யூஸ் பண்ணி பார்த்தேன். 1 டேனா யூஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. சவுண்ட் குவாலிட்டி, அந்த பேஸு, அந்த கேமிங் எஃபெக்ட் எல்லாமே செம்ம தாறுமாறுன்னு சொல்லலாம். அதனால வந்துட்டு நம்ம 3 வாங்கியிருக்கோம். 3 வந்து கிட்டத்தட்ட 8 months ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ தான் 3 வாங்கியிருக்கோம். 3 வந்துட்டு எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4000 வந்துச்சு. நம்ம எதில் வாங்கினோன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டல்னான்னு அங்கே வாங்கினோம். இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அதோட நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். டிஸ்அட்வான்டேஜ் அண்ட் அட்வான்டேஜ் பார்ப்போங்க. எனக்கு சொல்லப்போனால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, 2 டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அதனால வந்துட்டு நிறைய பேர் மேபி பிடிக்காதவங்களும் இருக்கலாம். நான் வீடியோ போகலாம் வாங்க, அன்பாக்சிங்குள்ளே போகலாமா? ஓகே கைஸ், நம்ம இப்போ அன்பாக்சிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளூ கலர் நாங்கள் வாங்கியிருக்கோம், ரியல்மி பட்ஸ் 3. அதே மட்டும் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரியல்மி, அதே ரைட் சைடில் பார்த்தா ரியல்மி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், அதாவது நாய்ஸ் கேன்சலிங்கோட நான் வாங்கியிருக்கேன். அதாவது ரியல்மி 3ல் வந்து நாய்ஸ் கேன்சலிங் இருக்குது. ப்ளேபேக் பார்த்தீங்கன்னா 30 hours வரும்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கிட்டத்தட்ட ஒரு 3 days யூஸ் பண்ணிட்டேன் விடாமல். 1 டேலே வந்துட்டு சார்ஜ் வந்துட்டு கரெக்டாக 30% வந்துருச்சு. அதாவது நம்மளுக்கு சொல்லப்போனால் 1 டேயில் ஒரு 22 hours 23 hours வந்துனா சார்ஜ் நிற்கிது கேஸில். அதே மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமைஸ் ஆடியோ இது இருக்குது. அது வந்து நான் ரியல்மி ஆப்புக்குள்ளே போய்ட்டு லிங்க்கில் காட்டுறேன் உங்களுக்கு அது எப்படி பண்ணுறதுன்ட்டு. அதே மட்டும் இதில் பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து இதோட ரியல்மி 2ஓட ரியல்மி 3 வந்து பேஸ் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதாவது 10 mm எக்ஸ்ட்ரா இருக்குது. அதே மட்டும் நம்ம ஏர்போர்ட்டில் இருக்கிறது டியூவல் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா 21,000 இருக்கிற கேஜெட்டில் தரது வெறும் 4,000 கேஜெட்டில் தந்திருக்காங்க. அதாவது இதை வச்சு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ப்ளஸ் நம்ம கம்ப்யூட்டர் இருந்தால் கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ஐபேட் இருந்தால் ஐபேடில் கனெக்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ஃபோனே வந்து டியூவல் ஃபோன் இருந்துச்சுன்னா டியூவல் ஃபோன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபோனில் வந்து நீங்கள் மூவியோ கேம்ஸோ ஏதாச்சும் விளையாண்டுட்டு இருந்தால் இந்த ஃபோனில் வந்துட்டு சப்போஸ் வந்துட்டு உங்களுக்கு காலோ ஏதாச்சும் வந்தால் எஸ்எம்எஸ் வந்தாச்சுன்னா நோட்டிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே ட்ராக் பண்ணி இதில் வந்துடுங்க டியூவல் இது. அது வந்துட்டு நம்ம ரியல்மி லிங்க்கில் வந்துட்டு அதை போய் ஆக்டிவேட் பண்ணி வைக்கணுங்க, ஆன் பண்ணி வைக்கணும், இல்லாட்டினா அது வராது. அதே மட்டும் லோ ஃப்ரீக்வன்சி இது சூப்பர் கேமிங் மோட் இருக்குங்க. அதுவும் நம்ம ரியல்மி ஆப்புக்குள்ளே போய் பார்க்கலாம். அது எப்படி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க அன்பாக்சிங் பண்ணுவோமா, கொசன்னு பேசாமல். டடா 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 அப்படியே அழகாக விழுதுங்க, ஸ்மூத்தாக விழுந்துச்சு. அப்புறம் கேமரா ஆங்கிள் கொஞ்சம் கேவலம் வந்துச்சுன்னா கோச்சிக்காதீங்க. அப்படியே எடுத்தோமா பேக்கேஜ் இருக்குங்க. இப்படி பண்ணால் பேக்கேஜ் வந்துடுங்க. இதுறாங்க ரியல்மி. இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம், நல்லா இருக்குல்ல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரியல்மின் பாட்டமில் அப்பரில் கொடுத்துருவாங்க. இவங்க பாட்டமில் பார்த்தீங்கன்னா டைப்-C கேபிளுங்க. டைப்-C சார்ஜிங் ஹவர்ஸ் எல்லோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour 20 minutes வந்துட்டு ஃபுல் சார்ஜிங் ஆகிடுதுங்க கேஸ். உள்ளார பார்த்தீங்கன்னா நம்மளா எப்பயும் போல் யூசர் மேனுவல் புக்குங்க, அது நம்மளுக்கு தேவையில்ல. அதே மட்டும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா டைப்-C அவங்களோட எப்பயும் ரியல்மியோட அவங்களோட ஃபேவரட் கலர்ஸ். ப்ளஸ் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸ் வந்துட்டு மொத்தம் 3ங்க. இதில் 2 தந்திருப்பாங்க. ஒன்று ஷார்ட்டு, ஒன்று லாங்கு. நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது நார்மல் இதுக்குள்ளே இருக்கிறது. சரி, இப்போ கொசன்னு பேசாமல் இப்படியே தள்ளி விட்டுட்டு நம்ம ஆப்புக்குள்ளே போகலாங்க. ரியல்மி ஆப்புக்குள்ளே போயிட்டு இந்த எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே கைஸ், நம்ம அன்பாக்சிங்கை பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதே மட்டும் நம்ம இப்போ வந்து பட்ஸரோட இது இருக்குது நம்மள்ட்ட, கேஸும் இருக்குது, உள்ளார இயர்பாட்டும் இருக்குது. நம்ம இதை வந்துட்டு ஓப்பன் பண்ணி கனெக்ட் பண்ணி பார்ப்போம். அதாவது ரியல்மியோட லிங்க்குள்ளே போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குது, அதோட என்னென்ன ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா 3ல் வந்து 4,000 rupees ஒர்த்தா என்னன்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ வாங்க லிங்க்குள்ளே போகலாம்.
எடுத்தாச்சு. லிங்க் பார்த்தீங்கன்னா ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது, ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது, ரியல்மி லிங்க்குன்ட்டு. இப்போ நம்ம லிங்க்குள்ளே போகலாம். போனோன்னு பார்த்தீங்கன்னா நாட் அண்ட் யூஸ்னு வருது. அதாவது ப்ளூடூத்தில் வந்து நம்ம இன்னும் கனெக்ட் பண்ணலங்க. இப்படி கேஸை ஓப்பன் பண்ணனே பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிரும். ஆனால் ஃபாஸ்ட்டாக தான் கனெக்ட் ஆகுது, ஒன்றும் கனெக்டிங்கில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் வந்துட்டு கனெக்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் லோடிங் ஆகிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து நான் வந்துட்டு 2 நாள் ஆயிடுச்சு சார்ஜ் போட்டு. இப்போ 50% இருக்குது. ரைட் சைடில் வந்துட்டு இயர்பட்ஸில் வந்துட்டு 100% இருக்குது. அதே மட்டும் லெஃப்ட்லேயும் 100% இருக்குது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நார்மல் இருக்குது, டிரான்ஸ்மிஷன் மோட் இருக்குது, நாய்ஸ் கேன்சலிங் இருக்குது. அதே மட்டும் நிறைய மோட் இருக்குங்க. பேஸ் ஒன்று பேஸ் வச்சுக்கலாம். அதே மட்டும் நம்ம லெவலுக்கு தகுந்தப்பில் குறைச்சிக்கலாம். அதே மட்டும் நம்மளுக்கு வாய்ஸ் மட்டும் வேணும்னா வாய்ஸும் வச்சுக்கலாம். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க. இதெல்லாம் ரியல்மி 3ல் வந்துட்டு இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. இதில் வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு நாய்ஸும், ரைட் சைடில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு இயர் வந்துட்டு பட்ஸ் வந்து சிலவங்களுக்கு பெருசாக இருக்கலாம், சிலவங்களுக்கு நார்மலாக இருக்கலாம், சிலவங்களுக்கு என்ன ஷார்ட்டாக இருக்கலாம். அதுக்காண்டி வந்துட்டு இந்த இது வச்சுருக்காங்க. இது வந்து ஏன் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்க, லோ ஃப்ரீக்வன்சி எந்த வந்துட்டு ரைட் சைடில் எப்படி லெஃப்ட் சைடில் எப்படி அது வச்சுட்டு நம்ம 360 டிகிரியில் வந்து இது கேட்டுக்கலாங்க. இதில் வந்து டால்பி சப்போர்ட் இல்லை, ஆனால் 4000 rupees கொடுக்குறாங்க, ஆனால் டால்பி சப்போர்ட் இல்லைன்னு சொல்கிறப்ப கொஞ்சம் டிசப்பாயிண்டனாக இருக்குது. பரவாயில்ல, ஓகே. ஏர்பாட்ஸோட 21,000 இதில் வந்து நிறைய ஃபெசிலிட்டிலாம் கொடுத்துறாங்க. இதில் கேமிங் மோட் இருக்குது, டியூவல் இது சொன்னேன் இல்லைங்க. ப்ளஸ் நம்ம கம்ப்யூட்டர், டிவி, ஐபேட், டபுள் செல்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மட்டும் ஆன்சரிங் கால்ஸ் நிறைய இருக்குங்க ஃபெசிலிட்டி. உள்ளார பார்த்தீங்கன்னா டபுள் டேப்லேயே வந்துட்டு இது பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். உள்ளார பார்த்தீங்கன்னா டபுள் டேப், சிங்கிள் டேப், ப்ளஸ் வந்துட்டு டியூவல் டேப், ப்ளஸ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் வாய்ஸ் மோடு, நாய்ஸ் கேன்சலிங் மோடு, டிரான்ஸ்பர்ஷன் மோடு, கேமிங் மோடு, வாய்ஸ் அசிஸ்ட் மோடு, எல்லா மோடும் வந்துடுதுங்க. இந்த ஆப் தாங்க மெயின். ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் இந்த மட்டும் ரிவ்யூ. கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. ஏதோ தானோ இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி நம்ம சரி பண்ணிடலாம். அதுக்குன்னு ஏதோ தானோ கமெண்ட் பண்ணாதீங்க. இது மட்டும் நாய்ஸ் கேன்சலிங் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம கேஸ்லேருந்து எடுப்போங்க பட்ஸை எடுத்தோன்னே இப்போ நாங்கள் இருக்கோம். ஸோ பட்ஸோட இது நான் உங்களுக்கு காட்டவே இல்லை. இப்படின்னாங்க கேஸ். அதுக்கப்புறம் இதில் அதுக்கப்புறம் பட்ஸோட நம்பர், பேட்ரி லெவல் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நாம் காதில் இயரிங் பண்ணனே வந்துட்டு நாய்ஸ் கேன்சலிங் மோடு வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஓகேங்க, அவ்வளோதாங்க இந்த ஆப்பில் இருக்கிறது. இதுக்கு மேலே எதுவும் இல்லை. இதுக்கு மேலே நம்ம அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு நான் சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்டுக்கு போகலாம். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம இதில் பார்த்துருப்பீங்க, ஆப்பில் பார்த்துருப்பீங்க என்னென்ன சொல்லியிருப்பேன், இதில் வந்துட்டு என்னென்ன யூசேஜ்னு. இப்போ டிஸ்அட்வான்டேஜ்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காதில் வந்துட்டு இப்போ இயரிங் பண்ணுறோம்ல, இயரிங் பண்ணிவிட்டு சப்போஸ் ஜாக்கிங்கோ ஜிம்முக்கு போயிட்டு நீங்கள் வாக்கிங்கோ ஏதோ பண்ணிட்டுமோ லைட்டாக இப்படி நவுந்தாலும், ஃபோன் கால் பேசினாலோ எது பண்ணாலும் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடுதுங்க. அது எப்படின்னா நம்மளுக்கே தெரியல டிஸ்கனெக்ட் ஆகிறது. திருப்பி வந்துட்டு இயரிங் எடுத்துகிட்டு ஃபிட் பண்ணாங்க சில டைம் ஆகுது. அதுவும் சில டைம் வந்து ஆகாதுனா கேஸில் போட்டு திருப்பி ஆன் ஆஃப் பண்ணிட்டுனாங்க இது பண்ணுறதா இருக்குது. இன்னொன்று டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இயர்பட்ஸ் வந்து ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. அதாவது வெயிட்டு கூட இல்லைங்க, 10 கிராம்ஸோ 15 கிராம்ஸோனா இருக்குது. கேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மைனூட்னாங்க. மிஞ்சி போனால் கேஸோட இது எல்லாமே சேர்த்து 50 கிராம்ஸ் 40 கிராம்ஸ் கிட்ட தான் அங்கே வருது. ரொம்ப லைட் வெயிட்னா, ரொம்ப ஆதவும் சொல்ல முடியாது. ப்ளஸ் வந்துட்டு இது இந்த சைடு பாருங்களேன், இந்த சைடு வந்துட்டு நம்ம பட்ஸ் வந்துட்டு நார்மல் பட்ஸ்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலும் இல்லை சில இயரிங் வந்துட்டு வலிக்குது. அதாவது ரொம்ப நேரம் போட்டிருக்கோம்ல, கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸோ இல்லை 1 ஹவரோ நம்ம மூவியோ ஏதோ பார்த்தாலும் இந்த சைடு வந்துட்டு இயர் வந்துட்டு வலிக்குது. அது ஏன்னு தெரியல. பட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஆடாக இருக்குது. கொஞ்சம் இந்த பட்ஸு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆடாக இருக்குது. கொஞ்சம் இது சாஃப்ட்னஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இது வந்துட்டு OnePlusலேயும் சோனிலையும் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்துட்டு ரொம்ப ஆடாக இருக்குது. இது ஆடு இருக்கனாலனா கொஞ்சம் சம்திங் இங்கே நம்ம போடுறப்ப எதுவும் பெயின் இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து ரைட் சைடில் ரொம்ப பெயினாக இருக்குது.
ரொம்ப நேரம் போட்டுட்ருக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் மேலே போட்டிருந்தாலும் ரொம்ப இரிட்டேட்டிங்காக கொஞ்சம் ஃபீல் ஆகி நம்ம அவுத்து வச்சிடறோம். ஆனால் இப்போ போட்டுட்டோன்னா அந்த ஃபீலிங்கே தெரியல இருக்கிறது. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் பெயினாக இருக்குது. மேபி இந்த பட்ஸ்னால இருக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம இந்த பட்ஸை வந்துட்டு OnePlusோட இருக்கிற பட்ஸை வந்துட்டு அதை மாற்றி சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த பட்ஸை போட்டு பார்த்து யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்போ பெயின் வரல. இந்த பட்ஸால தான் பெயின் வருது. அதனால் வந்துட்டு இந்த பட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் ரியல்மி பார்த்துட்டு கொஞ்சம் மாற்றினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா 4000 rupees கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஒர்த்தாக கொடுத்தா பரவாயில்ல. அதே மட்டும் நாய்ஸ் கேன்சலிங் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மீடியம் கொடுத்துருக்காங்க. மீடியம் வந்து நீங்கள் போட்டாலும் கொஞ்சம் நாய்ஸ் வந்து கொஞ்சம் உள்ளார கேட்க தான் செய்யும். என்ன தலைவா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா 4000 rupeesக்கு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒர்த்தாக கொடுத்துருக்கலாம். 21,000க்கு நம்ம வாங்குறத வந்துட்டு ஓரளவு கேட்குதுன்னு வைங்க. ஏர்பாட்ஸ்னா கொஞ்சம் கேட்குது. ஆனால் இது வந்துட்டு கொஞ்சம் நார்மல் ஸ்ட்ராங்குன்னு கொடுத்துருக்காங்க. அது நார்மல் மீடியமில் வந்துட்டு கொஞ்சம் ஓரளவு கேட்குற மாட்டோம். ஸ்ட்ராங்கில் வந்துட்டு கொஞ்சம் கேட்காத மட்டும் ஏதாச்சும் செஞ்சுருந்தால் பரவாயில்ல. ஆனால் நான் ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒன்றும் நாய்ஸ் கேன்சலிங் வந்து அப்படி ஒன்றும் இல்லை. அதே மட்டும் ஃபோன் கால்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் டிராஃபிக்கில் போய் பார்த்தேங்க. அது ரெக்கார்ட் பண்ண முடியல. அதனால் வந்துட்டு டிராஃபிக்கில் போய் நான் பேசுனேங்க. நடந்துட்டு இருக்கும்போது சூப்பராக பெஸ்ட்டாக இருக்குதுன்னு நான் சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு சூப்பராக அல்டிமேட்டாக வந்துட்டு நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஏஎன்சி சப்போர்ட் இருக்கனால கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. வாய்ஸ் வந்து நம்ம ஃபோன் கால் பேசும்போது அவ்வளோ பெரிய க்ரௌடாக இருக்கட்டும், டிராஃபிக்கில் இருக்கட்டும், நம்ம வாய்ஸ் வந்து தனியாக கேட்டுச்சுங்க. அவங்களுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம பேசுகிற வந்து ஆன்சர் பண்ணால், அதே மட்டும் நம்ம இயரிங் பண்ணியிருக்கோம். அவங்க பேசுகிறவங்க வந்துட்டு நல்லா க்ளீனாக கேட்டுச்சு. அதனால் எந்த இதுவும் இல்லை. இன்னொன்று பக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிஸ்டத்தில் கனெக்ட் பண்ணும் போது இல்லை ஐபேடில் என்னன்னு தெரியல, சிஸ்டத்துலேயும் இல்லை ஆப்லேயும் கனெக்ட் பண்ணும்போது மினிமம் 5 மீட்டர்ஸ்னால் வருது. 10 மீட்டர்ஸ்னு போட்டிருக்காங்க. 10 மீட்டர்ஸ் கிடைக்கல. 5 மீட்டர்ஸ்னால் வருது. அதே மட்டும் இதில் வந்து ப்ளூடூத் 5.2னா கொடுத்துருக்காங்க. 5.3 கொடுத்துருக்கலாம் இந்த பட்ஜெட் ரேட்டுக்கு 4000 rupeesக்கு. சரி, ஓகே, பரவாயில்ல. அதே மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் கொஞ்சம் பாலிஷாக கொஞ்சம் இது மின்ற மாட்டோம். நல்லா இருக்குது. இது கொஞ்சம் குட் லுக். மற்றபடி இந்த இயர்ஃபோன் சொல்கிற அளவுக்கு இல்லை. ஓகே, ஓரளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால யூஸ் பண்ணிக்கலாம். காம்பேக்டாக இருக்குது. எங்கே வேணுமோ எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஆனால் என்ன கேஸ் கொஞ்சம் இந்த கேஸாக இருக்குது. கொஞ்சம் சாஃப்ட் கேஸாக கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஹேண்டிலிங் பண்ணுறம்போது சில டைம் வந்து கையில் ஸ்லிப்பாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா எல்லாருமே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிக்க விடுங்க. மறக்காட்டினா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இதனால் ஏதாச்சும் குறை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த வாட்டி வந்து கொஞ்சம் உளறியிருப்பேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம பிளாக் பண்ணி 1.5 மாதம் ஆயிடுச்சு. 1.5 மாதம் எங்கே போனீங்க தலைவா அப்படின்னு கேட்பீங்க. கூட வீடியோவில் அந்த பிளாக் வந்துட்டு வரும். அது மறக்காமல் போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க. நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க, ஏன் விஜய் பிளாகே பண்ண மாட்டீங்கன்ட்டு. பிளாக் உங்களுக்கு அண்ணா ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்குமே எப்பயுமே கை விட மாட்டான் அந்த விஜயகுமார். ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பி சேஃப், பி ஹாப்பி, டாடா பாபாய். ஒரே வேத்து ஊற்றுதுங்க. ஃபேன்னா போடல. நம்மள்ட்ட மைக் இல்லை. மைக் ஒரு மைக்குனா இருக்குது. நம்ம ஒரு ட்ரிப்பு போயிட்டுருக்கோம். அந்த ட்ரிப்பில் இருக்கும்போது தான் மேபி இந்த வீடியோ பார்ப்பீங்க. பார்த்துருந்தீங்க லைக் கொடுங்க. அப்போனா கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். நம்மளும் மாஸ் பண்ணுவோம். பாய், டாடா.